வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ பார்த்தா தெரியுது சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு. அண்ட் ஆல்தோ டெம்பரேச்சர் வந்து 2 டிகிரி, பட் ஸ்டில் அந்த ஸ்னோலாம் போயிடுச்சு, சனி டேயாக இருக்குது. ஸோ இங்கே கேல்கரியில் வந்து நாட் ஒன்லி கேல்கரி, கனடாவில் வந்து மோஸ்ட்லி சம்மர் ஸ்டார்ட் ஆனால் த ஃபர்ஸ்ட் திங் எவ்ரி ஒன் டஸ் இஸ் காரோட டயர் சேஞ்ச் பண்ணணும். பிகாஸ் ஸ்னோவில் வந்து நான் வின்டர் டயர் மாற்றுவோம். அண்ட் த மொமெண்ட் சம்மர் ஸ்டார்ட் இட்ஸ் பெட்டர் வின்டர் டயர் நீங்கள் இது பண்ணிட்டு சம்மர் ஆல் சீசன் டயர் வந்து நீங்கள் மாட்டிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு காஸ்கோவில் அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. நான் லாஸ்ட் வீக் தான் பார்த்தேன். நார்மலி இவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. லக்கிலி ஒரு ஸ்லாட் அவைலபிளாக இருந்தது, அண்ட் தட் டு சாட்டர்டே. ஸோ ஐ தாட் ஓகே நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து காஸ்கோ போயிட்டு கார் சேஞ்ச் டயர் சேஞ்ச் அப்பாயின்மெண்ட். அது வந்து மோஸ்ட்லி அவங்க வந்து ஆல்தோ அவ்வளோ அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட் இருந்தாலும் 45 மினிட்ஸ் 1 hour எடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து காஸ்கோ ஷாப்பிங்லாம் முடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கும் அதான். ஸோ இது பற்றி தான் இருக்க போகிறது இந்த வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆல் சீசன் சம்மர் டயர் வந்து கராஜ்லேருந்து காரில் போடணும். அண்ட் தென் ஸோ தட் டிக்கியை நான் க்ளீன் பண்ணிட்டேன். அண்ட் இங்கே வந்து எல்லா டயரும் நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இப்போது காரில் ஏற்றணும். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் திருப்பியும் வின்டர் சீசன் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ எஸ், இந்த ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப க்ரூஷியல் இங்கே கனடாவில். நிறையா பேர் வீட்டில் வந்து பிகாஸ் இந்த மாதிரி கேரேஜ், நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது கேரேஜ்லாம் கிடையாது. பட் ஸோ லக்கிலி வந்து பேஸ்மெண்ட்டில் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது அங்கே பார்க்கிங் பின்னாடியே ஒரு கராஜ் ஒரு கேஜ் மாதிரி இருந்தது. ஸோ அங்கே வந்து நான் இது வச்சுருந்தேன். நிறைய பேருக்கு அது இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஐதர் அவங்க வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல வைப்பாங்க, இல்லாட்டி வீட்டில் பால்கனி இருந்தால் பால்கனியில் வைப்பாங்க, இல்லைனாட்டி வந்து இந்த மாதிரி யூனோ எங்கே நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ கார் அங்கே வந்து இந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி கொடுப்பாங்க. ஸோ டொயோட்டா ஷோரூம்லேயே ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி கொடுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் போய் கார் வந்து அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு மினிமம் ரெண்ட் கொடுத்து இந்த டயர்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பிகாஸ் எவ்ரி 6 months நார்மலி வந்து நீங்கள் இந்த டயர் மாற்றணும். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு இப்போ நீங்கள் டொயோட்டா கட்டையே வச்சுருந்தீங்கன்னா அவங்களே டயர் மாற்றி தருவாங்க. அதை ஒரு நாமினல் ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் எஸ், அந்த சர்வீசஸும் அவைலபிளாக இருக்கும். ஸோ இங்கே இது வந்து ஒரு மேஜர் ஃபேக்டர். எல்லாரோட கேரேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வின்டர் டயர் இருக்கும். அண்ட் டிபெண்ட்ஸ் எவ்வளோ வெஹிக்கல் இருக்குது. ஸோ 2-3 வெஹிக்கல் இருந்ததுன்னா அவ்வளோ வின்டர் டயர் அக்குமுலேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஆல் தோஸ் திங்ஸ் ஆர் தேட். பட் எஸ், இட் இஸ் வெரி வெரி mandatory சொல்ல மாட்டேன், பட் இம்பார்ட்டன்ட் ஃபார் யுவர் சேஃப் ரைடிங். பிகாஸ் ஈவன் ஆல் சீசன் டயர்ஸ் ஆர் நீங்கள் வச்சு ஓட்டலாம். பட் கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தியாயிரும் வின்டரில். அந்த டயர் வச்சு நீங்கள் ட்ரைவ் பண்ணும்போது தெர் ஆர் லாட் ஆஃப் சான்சஸ் வண்டி ஸ்கேட் ஆகும். ஈவன் வின்டர் டயர் போட்டு நிறைய வண்டி ஸ்கேட் ஆகும். ரொம்ப ஸ்னோ அண்ட் ஐசி ஆகிடுச்சுன்னா ரோடு. ஸோ இட்ஸ் பெட்டர் டு ஹேவ் த வின்டர் டயர். ஆல்தோ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க அது மேண்டேட்டரி கிடையாது. எஸ், ஐ அக்ரி. பட் ஸ்டில் உங்கள் சேஃப்டிக்காக வின்டர் டயர் போடுறது ரொம்ப வந்து நல்லது. டயர்ஸ் எல்லாம் லோட் பண்ணுவோம். அண்ட் தென் லெட்ஸ் கோ டு காஸ்கோவில் டயர் சேஞ்ச் நடக்கும். அது ஆல்மோஸ்ட் 1 hour டைம் இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம காஸ்கோவில் ஷாப்பிங் பண்ணிடலாம். அண்ட் தென் பேக் டு ஹோம். ஸோ தேட்ஸ் ஆல் இந்த வீடியோவில் இருக்கும்போது நான் இந்த டயர் சேஞ்செலாம் எவ்வளோ ரெக்கார்ட் பண்ண முடியும்னு தெரியல. பிகாஸ் இட்ஸ் அவங்களோட ஒர்க்கிங் ஸ்பேஸ். பட் லெட் மீ சி எவ்வளோ காமிக்க முடியுது. அண்ட் ஸோ வித்வுட் எனி ஃபர்தர் டிலே லெட்ஸ் கோ டு காஸ்கோ. ஸோ டயர் வந்து லோட் பண்ணிட்டேன். ஸோ மேக் ஷுர் எப்போ நீங்கள் டயர் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் போகிறீங்களோ காஸ்கோலேருந்து கம்மி சாமான் வாங்க. பிகாஸ் உங்கள் டிக்கி ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல்லாகிடும் வித் டயர். ஏன்னா இப்போ அங்கே போனதுக்கப்புறம் இந்த டயர் மாட்டிடுவாங்க. அண்ட் வின்டர் டயர் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ உங்கள்கிட்ட ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். ஸோ மேக் ஷுர் அன்றைக்கி வந்து ரொம்ப பிளான் பண்ணாதீங்க நிறைய ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு. ஆர் எல்ஸ் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆல்தோ ஐ கேன் ஸ்டில் கீப் லாட் ஆஃப் திங்ஸ். ஏன்னா இங்கே இடம் இருக்குது, எனக்கு சீட் கீழே அங்கே நான் வச்சுக்கலாம். பட் ஸ்டில் மேக் ஷுர் தட் ரொம்ப நிறையா ஐட்டம் வாங்கிடாதீங்க. பேரண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இதெல்லாம் வந்து ப்ராப்ளம். ஏன்னா இப்போ வந்து இங்கே கார் சீட்லாம் மாட்டியிருந்தேன். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருந்தது. தென் கார் சீட் ஃபோல்ட் பண்ணி இந்த டயர் போடணும், திருப்பி வந்து கார் சீட் மாட்டணும். ஸோ ஆல் தோஸ் திங்ஸ் வில் பி அ சேலஞ்ச். பட் கனடாவில் இந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ உள்ளே போய் எல்லாம் பேப்பர் ஒர்க் முடிச்சாச்சு. அப்பாயின்மெண்ட் இருந்ததுனால எல்லாமே சீக்கிரம் ஆகிடுச்சு. பட் ஸ்டில் தே செட் 1.5 hours ஆகும். அண்ட் வீல் எடுத்து புது வீல் லைக் அந்த சீசன் டைம் ஆடுறது டோட்டலாக வந்து $80 சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன் ஆவரேஜ் ஒரு டயருக்கு $20 கிட்டத்தட்ட. ஸோ பின்னாடி பார்க்குறீங்களே இதுதான் அந்த ஒர்க் ஷாப். அண்ட் இங்கே தான் வந்து டயர் இது பண்ணுவாங்க. பார்ப்போம். 1 hourக்கு 1.5 hours சொல்லியிருக்காங்க. பட் அவங்க சொன்னாங்க லைக் 1 hourக்குள்ளே முடிஞ்சிச்சுன்னா அங்கே கால் பண்ணுறேன்னு. ஸோ மீன் வயல் மற்ற காஸ்கோவோட வேலைலாம் முடிச்சிடலாம். ஸோ டயர் சேஞ்சும் முடிஞ்சிச்சு.
approximately 1 hour and 20 minutes இதாச்சு. ஸோ காஸ்கோ ஷாப்பிங்கும் ஆல்மோஸ்ட் டன். as I said, டயர் சேஞ்சுக்கு வந்து $80 தாங்க. அண்ட் ஆஃப்டர் 40 to 100 kilometers டிரைவ் பண்ணுங்க, திருப்பி வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்க சொன்னாங்க, லைக் அலைன்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. எவ்ரி டைம் சொல்லுவாங்க, நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை. மோஸ்ட்லி எஸ், ஒன்றுமே இஷ்யூ இருக்காது. பட் உங்களுக்கு டிரைவிங்கில் ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா, லைக் இஃப் யூ ஃபீல் தட் டயர் வந்து சரியாக செட்டில்னா, எஸ் யூ கேன் வெரி வெல்கம். அது வந்து ஃப்ரீயாக வந்து அப்பாயின்மெண்ட்டே தேவையில்லை அதுக்கு. அண்ட் அவங்க வந்து அது ரீகால் பண்ணி விட்ருவாங்க. ஸோ ஹேவிங் செட் தட், தட்ஸ் ஆல் இந்த வீடியோவில். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ லைக் அண்ட் ஷேர் அண்ட் கமெண்ட் ஏதாவது கொஷன்ஸ் இருந்ததுன்னா. அண்ட் subscribe to the channel. See you in the next video. Till then, bye bye.